உன் பழைய வாழ்க்கையின் நிலைக்கு நீ போக மாட்ட. உன் பழைய சகதியை நீ பார்க்க மாட்ட. ஆமென். அங்க வனாந்தரம் வயல்வெளியானது எப்படி ஒரு அற்புதமோ, இப்போ கடல் ட்ரையா மாறிடுச்சான். வறண்டு போக பண்ணினார். அப்படின்னு என்ன தெரியுமா? இப்போ மழை பெஞ்சு தண்ணி வத்திருந்தா அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாளைக்கு அந்த ஏரியா எப்படி இருக்கும்? ஈரமா சகதியா இருக்குமா இருக்காதா? ஆனா இந்த காத்து அடிச்சா ட்ரை ஆயிடுச்சான். இந்த குளிச்சுட்டு அவசரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றோம்? ஹேர் ட்ரையர். ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்றீங்களா? ஹேர் டை, ஹேர் ட்ரையர்லாம் வச்சிருக்கீங்க? சரி, ஓகே. கத்தர் நல்லவர். இப்படி அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? அவ்வளோ நேரம் துண்டை போட்டு இப்படியே தோத்தி முன்னாடி இப்படி இப்படி இவ்வளோ இப்போ டங்க ஒரு சுவிட்ச் ஆன் பண்ண அப்படின்னா போதும், டக்குன்னு என்ன ஆகிடுது? ஐயா இதெல்லாம் அங்கேருந்து வந்தது. ஒரு காற்றை அனுப்புனா அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. ஆமென், ஆமென். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்திற்கு நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். இப்ப பாருங்களேன், 2 பக்கமும் நீங்க இருக்கிறீங்களா, இது மாதிரி கடல் இப்படி நிக்குது, நடுவில் இப்படி போறாங்க. கீழே ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லையா, ட்ரை ஆயிடுச்சு. நான் சொல்லட்டுமா, இவனுக்கு சகதின்னா ரொம்ப பழக்கம். யாருக்கு? இஸ்ரவேலுக்கு. ஏன்னா ரொம்ப நாள் இதில் தான் இருந்தான். சக்க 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 சக்கன்னு பிதிச்சு இந்த செங்கல் செய்கிறதே வேலை. ஆனால் கடவுள் இனிமே உன் வாழ்க்கையில் சகதியை நீ பார்க்கவே மாட்ட. உன் பழைய வாழ்க்கையின் நிலைக்கு நீ போக மாட்ட. உன் பழைய தோல்வி, பழைய காரியம், உன் பழைய சகதியை நீ பார்க்க மாட்ட. ஆமென், ஆமென். எப்படி மாத்திரா இருப்பாரு? உன்னை தூக்குனது தான், மறுபடியும் சகதியா? சரித்திரத்திலே நீ சகதியை பார்க்க மாட்ட. சரி, அந்த பக்கம் போகணும், தண்ணியை வெத்த வச்சா போதாதா? கடலை பிளந்ததே பெரிய விஷயம். கடவுள் ஒன்று செஞ்சா முழுசா செய்வார். அவர் அறகுறையின் தேவன் அல்ல, அவர் முழுமையின் தேவன். அவர் முழுமையா செய்வார். ஆமென். அப்படி பொழக்க வச்சிருந்தாலே போதும், தப்பிச்சு ஓடிடு அப்படின்ட்டு. ஆமென். இல்லையா? நம்ம அதை தானே எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. ஆனால் கத்தர் பார்க்கார், இல்லை பிள்ளை, தண்ணியை மட்டும் நான் பொழக்க மாட்டேன், உன் பாதை ராஜ பாதையா இருக்கும். ஆமாம்.